வீட்டிலே மீன் வளர்த்துறவங்க வீட்டில் இருக்கிற துணி யூஸ் பண்ணும்போது இதை மட்டும் பார்த்து யூஸ் பண்ணுங்க. நம்ம லாஸ்ட்டாக செட் பண்ணி வச்சிருந்த தொட்டியில் வந்து மேலே வந்து கொக்கு எடுத்துட்டு போகாம இருக்க துணி விரிச்சிடும். மழையில அந்த துணியில இருந்து கலர் வெள்ளத்தில் இறங்கிடுச்சு. வெள்ளத்தில் இறங்கி மீன்களுக்கு அது ஒரு மாதிரி மீன் ஒரு மாதிரி ஹெல்த் இல்லாமல் இருந்து சரி வெள்ளத்தை எல்லாம் இறச்சிட்டோம். அடுத்து பைப்பை எடுத்து வச்சு மோட்ரு போட்டால் மோட்ரும் ஒர்க் ஆகல. மோட்டர் இல்லாத இப்படி நம்மள சூழ்நிலை. சரி வெள்ளத்தை கோரி கோரி வீத்து தொடங்கிட்டோம். இப்படி இருந்த என்ன ஆகும்னா நம்மளோட மீன் வந்து ப்ரீட் ஆக ரொம்ப கஷ்டப்படும். சிலப்போ ப்ரீட் ஆகாது, சிலப்போ ப்ரீட் ஆனாலும் குட்டி வந்து ஹெல்த்தியாக இருக்காது. ஸோ அதனால வெள்ளத்தை எல்லாம் சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப நல்லது. வெள்ளம் ரொம்ப நீட்டாகவே இருக்கணும் மீன்கள் வளர்த்தும் போது. அப்போ தான் மீன்கள் டக்கு டக்குன்னு ப்ரீட் ஆகும். நம்ம கொஞ்சம் தான் வெள்ளத்தை நிறச்சோம். ஏன்னா மழை வரது மாதிரி இருக்குது. மழையை நம்மளோட தொட்டியை ஏதாச்சும் நிரப்பி விடும். சரி மீன்களை அதில் விட்டு ஏதாவது மூடி வச்சா அடுத்த வீட்டில்